Hello everyone, welcome to Mommy's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் sound of S. அதாவது லெட்டர் S க்கான சவுண்ட் என்ன, அந்த சவுண்டை நம்ம எந்தெந்த பிளேஸ்லலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபோனிக்ஸில் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஒவ்வொரு லெட்டருக்குமே டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. அண்ட் அந்த டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸை நம்ம எந்தெந்த பிளேஸ்லலாம் எப்படி எந்த ஸ்பெல்லிங்கோட யூஸ் பண்ணுறோங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெட்டர் எஸ். அண்ட் அந்த லெட்டர் எஸ்ஸுக்கான ஃபோனிக்ஸ் சவுண்ட் என்னென்னா அதை தான் நம்ம வந்து எஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் இந்த சவுண்டை நம்ம எந்தெந்த வேர்ட்ஸ்லலாம் எந்த மாதிரி பிளேஸில் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ எஸ்ஸோட சவுண்டை எஸ்ன்னும் போது எஸ் வர பிளேஸில் மட்டும் இல்லாமல் வேறு எந்த பிளேஸ்லலாம் நம்ம இந்த சவுண்டை யூஸ் பண்ணுறோங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக நம்ம இங்கிலீஷ் லாங்குவேஜில் எஸ் சவுண்ட் எந்தெந்த பிளேஸ்லலாம் வரும், எந்தெந்த லெட்டர்ஸை நம்ம ஜாயின் பண்ணி ரீட் பண்ணும்போது இந்த எஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் ஒரு 9 செட் ஆஃப் ஸ்பெல்லிங்ஸ் எழுதியிருக்கேன். அண்ட் இந்த 9 ஸ்பெல்லிங்ஸ்லேயுமே நம்ம இந்த எஸ்ஸோட சவுண்டை வச்சு தான் வேர்ட்ஸை ரீட் பண்ணுவோம். அண்ட் அதை எப்படி ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். அண்ட் அந்த சவுண்ட் எஸ் வந்து எந்த பிளேஸில் வருது, பிகினிங்கில் வருதா, எண்டிங்கில் வருதா, அண்ட் மிடில் வருதா அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்கள், எஸ்ஸில் ஸ்டார்ட் ஆகிற வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம எஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஸோ இஸ் அண்ட் சாண்ட், சாங், சில்க் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள் சிஒய். ஸோ சிஒயில் எஸ்ஸே இல்லை, ஆனால் நம்ம இது எப்படி எஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோன்னா நம்ம சியோட சாஃப்ட் சவுண்ட் எஸ்ன்னு பார்த்துருப்போம். ஸோ சியோட சாஃப்ட் சவுண்ட் எஸ் சவுண்டில் இருக்கிறதுனால சி வர பிளேஸ்லேயுமே நம்ம எஸ் சவுண்டை ரீட் பண்ணி தான் வேர்ட்ஸை ரீட் பண்ணுறோம். ஸோ இப்போ பாருங்கள், சி கூட எந்தெந்த லெட்டர்ஸ் எல்லாம் சேரும்போது நம்ம சாஃப்ட் சவுண்டில் ரீட் பண்ணுறோன்னா சிஒய், சிஇ, சிஐ இந்த மாதிரி பிளேஸ்லலாம் நம்ம சாஃப்ட் சவுண்ட் யூஸ் பண்ணி, அதாவது எஸ்ஸோட சவுண்டை தான் நம்ம சியோட சாஃப்ட் சவுண்டுன்னு சொல்லுவோம், எஸ் சவுண்டு. ஸோ இப்போ பாருங்கள், சிஒய் என்னும்போது சைக்கிள், சிலிண்டர். ஸோ சிஒயை சேர்த்து ரீட் பண்ணும்போது இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு சிஇ எண்டில் வரும்போது, ஒரு எண்ட் ஆஃப் த வேர்டில் சிஇ இருக்கும்போது அந்த பிளேஸில் நம்ம இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். அண்ட் ஒன் மோர் திங், இங்கே வந்து நமக்கு சிஇ கூட சேர்ந்து வருது. அண்ட் அட் த லாஸ்ட்டில் நமக்கு இ வரும்போது மேஜிக்கல் இ ரூலை யூஸ் பண்ணிவிட்டு அந்த இயை சைலண்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இயை சைலண்ட் பண்ணிவிட்டு சியோட சாஃப்ட் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். இஸ், டான்ஸ், ஃபென்ஸ் இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு சிஇ பிகினிங்கில் வரும்போது, ஒரு வேர்டோட ஸ்டார்டிங்கில் சிஇ வரும்போது அந்த பிளேஸ்லேயுமே நம்ம இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். இப்போ சீரியலுக்கு ரீல், சீரியல், சென்ட். ஸோ சியோட பிளேஸில் நம்ம க சவுண்டு யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக சாஃப்ட் சவுண்ட் ஆஃப் சி அண்ட் ஃபோனிக் சவுண்ட் ஆஃப் எஸ்ஸை யூஸ் பண்ணி வேர்ட்ஸை ரீட் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு எஸ்சியை சேர்த்து ரீட் பண்ணும்போது நம்ம மோஸ்ட்லி ஸ்க சவுண்டில் ரீட் பண்ணுவோம். அதாவது எஸ்சி பிளெண்டில் நம்ம பார்த்துருப்போம், எஸ்சியை சேர்த்து வேர்ட்ஸை ரீட் பண்ணும்போது ஸ்க அந்த சவுண்டில் ரீட் பண்ணுவோம். ஆனால் இங்கே நம்ம எஸ்சியை ரீட் பண்ணும்போது இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம எஸ்சி கூட நெக்ஸ்ட்டு வர லெட்டரை பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வர லெட்டர் நமக்கு ஐயா இருக்கும்போது அந்த பிளேஸில் நம்ம எஸ்சியை இஸ் சவுண்டில் ரீட் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், சிசர்ஸ், சயின்ஸ். ஸோ இந்த மாதிரி எஸ்சி ஓட சவுண்ட் நமக்கு ஸ்கர்வாக இருந்தாலுமே அது ஐ கூட சேர்ந்து வரும்போது அந்த பிளேஸில் நம்ம இஸ் சவுண்டில் ரீட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எஸ்இ. ஸோ எஸ்இ லாஸ்ட்டில் வரும்போது எப்படி ரீட் பண்ணுறோன்னா இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். மவுஸ். ஸோ இது நம்ம ஆல்ரெடி படித்தது தான், மேஜிக்கல் இ ரூல் படி இ லாஸ்ட்டில் வரும்போது அந்த இயை சைலண்ட் பண்ணிவிடுவோம், அதுக்கு முன்னாடி உள்ள லெட்டரோட சவுண்டில் ரீட் பண்ணுறோம், ஸ். நெக்ஸ்ட்டு ரோஸ். நெக்ஸ்ட்டு சிஐ பிகினிங்கில் வரும்போது அந்த பிளேஸ்லேயுமே நம்ம இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். சர்க்கிள், சிட்டி. ஸோ சியோட சவுண்ட் நம்ம இங்கே வந்து இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு டபுள் எஸ். ஸோ டபுள் எஸ் ஆஸ் யூஷுவல் இஸ் சவுண்டில் ரீட் பண்ணணும். கிளாஸ், பாஸ். ஸோ டபுள் எஸ்ஸும் நம்ம இஸ் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு எஸ்டி வந்து நமக்கு மிடில் வரும்போது அந்த பிளேஸில் நம்ம எப்படி ரீட் பண்ணுறோன்னா டீயை சைலண்ட் பண்ணிவிட்டு எஸ்ஸோட சவுண்டில் ரீட் பண்ணுறோம். சம் வேர்ட்ஸில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம், லைக் கேசல், லிசன் இந்த மாதிரி, மாய்சன் அந்த மாதிரி சம் வேர்ட்ஸில் நம்ம எஸ்டியை சேர்த்து ரீட் பண்ணும்போது இஸ் சவுண்டில் ரீட் பண்ண சொல்லி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி இஸ் சவுண்ட் எந்தெந்த பிளேஸ்லலாம் இருக்குது, எந்த ஸ்பெல்லிங்ஸ்க்கு அந்த நம்ம சவுண்டை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு வேர்ட்ஸை ரீட் பண்ணும்போது எந்த பிளேஸில் எந்த சவுண்டில் ரீட் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த சவுண்ட்ஸ் ஆஃப் எஸ் எந்தெந்த பிளேஸ்லலாம் நம்ம எஸ் சவுண்டை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.